வணக்கம். இளங்கோ எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் டெக்னிக்கல் சர்வீசஸ் சீர்காழி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறையில் உள்ள ஏழுமலை நைட்டில் 10 kW ஆன்-கிரிட் சோலார் சிஸ்டம் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட கம்ப்ளீட் செட்டப் பார்த்தீங்கன்னா கிர்லஸ்கரோட பிராண்டு, பேனல் வித் இன்வெர்ட்ரு, செப்ரேட்டாக நம்ம லைட்டிங் அரஸ்டர் பண்ணி கொடுத்துருக்கோம், ஃபுல் காப்பரு. பேனல் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 18 பேனல் போட்டிருக்கோம். கிர்லஸ்கரோட ஏ கிளாஸ் பேனலு. இப்போ ஒரு பேனலில் 545 வாட்ஸ் பேனல், டோட்டலாக 18 பேனலு. இதோட ஈஜி கேபிள் வந்துட்டு மெயின் இன்கமர் நம்ம கீழே பாட்டத்துலேருந்து கொண்டு வந்துருக்கோம். டோட்டலாக இது 5 ஃப்ளோரு, 5வது ஃப்ளோர் மேலே வச்சுருக்கிறோம். ப்ராப்பராக பாலி கேப்போட டிசி கேபிள் 6 mm யூஸ் பண்ணி பேனல் கனெக்ட் பண்ணியிருக்கோம். 2 ஸ்ட்ரிங் அவுட்புட்டு, 3 phase ஃபுல் கம்ப்ளீட் செட்டப்பு. ப்ராப்பராக நம்ம லேயிங் பண்ணி டிசி பாக்ஸு, ஏசி பாக்ஸு, சப்மீட்டர் ஒன்று, எனர்ஜி மீட்டர் ஒன்று வச்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரியான ஒரு ஆன்-கிரிட் சோலார் சிஸ்டம் உங்களுக்கு போடணும்னா எங்களை கான்டெக்ட் பண்ணுங்கள். மை நேம் இஸ் இளங்கோ எலக்ட்ரிக்கல்ஸ் அண்ட் டெக்னிக்கல் சர்வீசஸ் சீர்காழி. நன்றி, வணக்கம்.